சிவராத்திரி எதுக்கு கொண்டாடுறாங்க அப்படின்னு தெரியுமா? சும்மா பொழுதுபோக்குக்காண்டி கொண்டாடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? சிவராத்திரி அப்படிங்கிறது எதுக்காண்டி கொண்டாடுறாங்க அப்படின்னா, சும்மா பொழுதுபோக்குக்காண்டிலாம் கொண்டாடல. நீங்கள் ஈஷா போனீங்கன்னா தெரியும். கோயம்புத்தூர் பக்கத்தில் ஈஷா வெள்ளியங்கிரி ஹில்ஸ் கிட்டே இருக்குது. ஸோ அங்கே போயிருந்தீங்கன்னா தெரியும். லட்சக்கணக்கான பேர் இந்த சிவராத்திரி அன்னைக்கு அங்கே ஜாயின் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறாங்க. அன்னைக்கு ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்ளீட்டாக உங்களுடைய மனநிலை வெறுமை அடையுது. ஸோ வெறுமை அடையுது அப்படின்னா என்ன அப்படின்னா, எதுவுமே நத்திங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எந்த ஒரு மனசில் எந்த ஒரு தாட்ஸும் இல்லாமல், திங்கிங்கும் இல்லாமல் வெறுமை நிலையில் இருக்கிறதுனால உங்களுடைய கர்மாஸ், இன்றைக்கி கர்மா அப்படிங்கிற வேர்டு பயங்கர வேர்ல்டு லெவல் ஃபுல்லாக பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த கர்ம வினைகள் அப்படின்னு சொல்லப்படுற கர்ம வினைகள் உங்களை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுதான். இது சயின்ஸ் ரீதியாக, அதாவது சயின்டிஃபிக் ரீதியாக இதில் ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ சிவராத்திரி நீங்கள் அன்றைக்கி ஒரு நாள் முழித்து அந்த பரநாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நிலையை நீங்கள் பண்ணும்போது, ஆனந்த நிலைக்கு போகும்போது உங்களுடைய கர்ம வினைகளும் உங்களை விட்டு போகும். அதனால தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஈஷாவில் ஆக்டர்ஸாக இருக்கட்டும், ஆக்ட்ரஸாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த ஒரு இதில் போய் கலந்துக்கிறாங்க. காரணம் இதுதான். ஸோ இந்த வீடியோவை பார்த்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சிவராத்திரியை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு அனுபவிச்சுட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்கி நீங்கள் முழிச்சு இருக்கிறதுனால இவ்வளவு மிராக்கிள்ஸ் நடக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். அதாவது ஒரு புது லைஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கிது சிவராத்திரி அன்னைக்கு. ஓகே, அதனால் இந்த மாதிரி வீடியோஸும் சில நேரம் நம்ம பதிவு பண்ணுவோம். நீங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சிவராத்திரி அனுபவிச்சுட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்பியும் லைஃப்பை ஒரு புது வேக்கு கொண்டு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். வாழ்க தமிழ். பாய்.